விண்டோ ஏசிக்கும் ஸ்பிளிட் ஏசிக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்ன, எது சிறந்தது? விண்டோ ஏசி, ஸ்பிளிட் ஏசி ரெண்டுமே டெக்னிக்கலா ஒரே வேலையை ஒரே மாதிரி தான் செய்யுது. மிக முக்கியமான வேறுபாடு என்னன்னா, விண்டோ ஏசி ஒரே யூனிட்டா இருக்கும். அதாவது ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ், கம்ப்ரஸர்ஸ், மோட்டார்ஸ், கனெக்டிங் பைப்ஸ் எல்லாமே ஒரே ஒரு பெட்டிக்குள்ள அடங்கி இருக்கும். ஸ்பிளிட் ஏசியை பொறுத்தவரை அது 2 யூனிட்டுகளா, அதாவது ரூமுக்குள்ள இருக்கிற இன்டோர் யூனிட் தனியாகவும் வீட்டுக்கு வெளியே இருக்கிற அவுட்டோர் யூனிட் தனியாகவும் இருக்கும். முதல்ல விண்டோ ஏசிக்குரிய சிறப்பு அம்சங்களை பத்தி பார்ப்போம். விண்டோ ஏசியை பொருத்தணும்னா உங்க ரூம் ஜன்னல்ல, அதாவது சுவத்துல பெரிய அளவு துவாரத்தை உருவாக்கி தான் அதை பொருத்த முடியும். ஏற்கனவே அதுக்கான ப்ரொவிஷன் இருக்குன்னா விண்டோ ஏசி இன்ஸ்டால் பண்றது தான் ரொம்ப ஈஸி. பொதுவா 1 டன் விண்டோ ஏசியோட விலை அதே 1 டன் அளவுள்ள ஸ்பிளிட் ஏசியோட விலையை விட கம்மியா தான் இருக்கும். விண்டோ ஏசியை மெயின்டைன் பண்றதும் ஈஸி, சர்வீஸ் பண்றதும் ஈஸி. சின்ன ரூம்கள்ல விண்டோ ஏசி ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆனா பெரிய ரூம்கள்ல இது அவ்வளோ எஃபிஷியண்டா வேலை செய்யாது. ஸ்பிளிட் ஏசியை விட சத்தம் அதிகமா இருக்கும். அந்த சத்தம் தூங்கும்போது நம்மளை ரொம்ப இரிட்டேட் பண்ணும். விண்டோ ஏசியோட கெப்பாசிட்டி அதிகபட்சம் 2 டன் ஏசி அளவு தான் வரும். ஆனா ஸ்பிளிட் ஏசி அதை விட அதிகமான கெப்பாசிட்டிலையும் கிடைக்கும். இருந்தாலும் விலை கம்மி, மெயின்டெனன்ஸ் கம்மி போன்ற காரணங்களால விண்டோ ஏசியை சிலர் விரும்புறாங்க. ஆனா இந்த காலத்துல பெரும்பாலும் நிறைய பேர் ஸ்பிளிட் ஏசியை தான் விரும்புறாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. உங்க ரூம்ல ரொம்ப கம்மி ஸ்பேஸை தான் ஸ்பிளிட் ஏசி எடுத்துக்கும். உங்க ரூமுடைய இன்டீரியர் டிசைனுக்கும் ஏத்த மாதிரி அதை பொருத்தலாம். ஒழுங்கா ஏசியை மெயின்டைன் பண்ணா சத்தமும் குறைவா இருக்கும். ஸ்பிளிட் ஏசியில் நிறைய அட்வான்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நிறைய வித்தியாசமான மாடல்களும் ஸ்பிளிட் ஏசியில் தான் அதிகம். இன்வெர்டர் ஏசி ஆப்ஷனும் ஸ்பிளிட் ஏசி மாடல்களில் தான் கிடைக்கும். இதுதான் விண்டோ ஏசி மற்றும் ஸ்பிளிட் ஏசி ரெண்டுத்துக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம். ஏசி வாங்குறத பற்றியும் அதை மெயின்டைன் பண்ணுறத பற்றியும் இன்னும் விவரமாக தெரிஞ்சுக்க சத்யா ஹோம் கைட் வீடியோக்களை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏசி வாங்குவது இப்போ ரொம்ப ஈஸி. உங்க பட்ஜெட்டுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஏத்த சரியான ஏசியை வாங்க உடனே சத்யா ஏஜென்சிக்கு வாங்க. உங்கள் சத்யா.